அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சிம்பிளான ஒரு ஃபால்ட்டை தான் நம்ம சரி பண்ண போகிறோம். அது என்ன பிரச்சனை அப்படின்னா, படம் நல்லா தெளிவாக தெரியுதுங்க, சவுண்டு மட்டும் வரல. சரி, சர்க்யூட்டில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஆடியோ ஐசியில் எதாவது கம்ப்ளைண்ட் இருக்குமா, இல்லை ஸ்பீக்கரு ஃபால்ட் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் நல்லா இருக்குங்க. ஆடியோ ஐசி நல்லா இருக்குது, ஆடியோ ஐசிக்கு போகக்கூடிய வோல்டேஜும் கரெக்டாக இருக்குது, ஸ்பீக்கரும் நல்லா தான் இருக்குது. ஆனால் சவுண்டு மட்டும் வரல. இந்த ஃபால்ட்டை எளிமையாக நம்ம சரி பண்ண முடியும். அது பார்த்திங்கன்னா எப்படின்னு பாருங்கள். இதில் வந்து TDA 7297 ஐசி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சர்க்யூட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஐசிக்கு பக்கத்துலேயே ஒரு டிரான்சிஸ்டர் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டிரான்சிஸ்டர் வந்து அந்த ஐசியோட 6வது பின்னுக்கு ஒரு லிங்க் இருக்குங்க. அந்த டிரான்சிஸ்டருக்கும் இந்த ஐசியை பொறுத்த வரைக்கும் 6வது பின்னு மியூட் பின்னு. இந்த TDA 7297 ஐசியில் 6வது பின்னு மியூட் பின்னு. அந்த மியூட் பின்னுக்கு போகக்கூடிய டிரான்சிஸ்டர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சவுண்டு தானாக வந்துடும். சிம்பிளான ஃபால்ட்டு. இந்த டிரான்சிஸ்டரை எடுத்துட்டிங்கன்னா, சர்க்யூட்லேருந்து எடுத்துட்டாலே வந்து சவுண்டு வந்துடுங்க. என்ன செஞ்சுருக்கணும், அந்த டிரான்சிஸ்டரு ஆடியோவை வந்து மியூட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம ரிமோட்டு மூலம் மியூட் பண்ணாமலே மியூட் ஆகிருக்கும். அது வந்து ஃபால்ட் ஆகிருக்கும். ஒன்று இந்த டிரான்சிஸ்டரில் ஃபால்ட் ஆகிருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஃபால்ட் ஆகிருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டாலே போதும், நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை. அதுமாரி TDA 2003 ஐசி இது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டிவியில் இருக்கும், சைனா கிட்டில் இருக்கும். இது ஆடியோ ஐசி தான் இதுவும். இந்த ஐசி பக்கத்துலேயும் ஒரு டிரான்சிஸ்டர் இருக்குங்க, அதை ஆப்ரேட் பண்ணுற மாரி. அதாவது ஆடியோ லைனை வந்து அந்த ஐசிக்கு போகக்கூடிய லைன்லேருந்து இந்த டிரான்சிஸ்டர் வந்து மியூட் பண்ணி வச்சுருக்கோம், அதாவது கிரவுண்ட் ஆக்கியிருக்கும் ஆடியோவை. அப்போ என்ன ஆகுது, ஆடியோ வராது, ஐசியே வேலை செய்யாது சுத்தமாக. ஆடியோ மட்டும் அது மியூட் பண்ணி வச்சுருக்காது, ஐசியே ஃபங்க்ஷன் ஆகாது, அதுமாரி இருக்கும். ஸோ நம்ம இந்த இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த டிரான்சிஸ்டர் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டாலோ இல்லை எடுத்துட்டாலோ ஆடியோ சவுண்டு வந்துடுங்க. இது எல்லா டிவிக்குமே பொருந்தும். அதாவது ஐசியும் நல்லா இருக்குது, ஸ்பீக்கரும் நல்லா இருக்குது, ஐசிக்கு போகக்கூடிய வோல்டேஜும் நல்லா இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மியூட்டாக இருக்கக்கூடிய சவுண்டை வந்து எடுக்கிறதுக்கு அந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த டிரான்சிஸ்டரை, மினி டிரான்சிஸ்டரை எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா 1815 போட்டிருப்பாருங்க, அதை நம்ம எடுத்துட்டோம்னா சவுண்டு வந்துடுங்க. உங்களுக்கு இந்தமாரி ஃபால்ட்டு வரும்போது நான் சொன்ன மாரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.